இருக்கிற மாதிரியான கொலுசு, பின்னல் டைப் கொலுசு எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப லைஃப் வரும் நமக்கு, நல்லாவும் இருக்கும். அதில் வந்துட்டு நமக்கு 3 முத்து 6 முத்து 9 முத்து அந்த மாதிரி வச்சுருக்க மாதிரிலாம் இருக்குது, அங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேர் தான். டெய்லி வேர்லேயே வந்துட்டு கொஞ்சம் இந்த எனாமல் வச்சுருக்கிற மாதிரி, ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்க மாதிரிலாம் நிறையாவே இருக்குது. ஸோ அதில் வந்து கலரிங் எனாமல் கலர்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பவும் போல் வந்துட்டு நம்ம வந்து டெய்லி வேர் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து மெல்லிஸான யூஸ்வலாக போடுறதுக்கு நம்ம டெய்லி வேருக்கு லைக் வந்து ஆஃபீஸ் போகிறோம், நம்ம ஸ்டாஃப் நர்ஸ் அந்த மாதிரி நர்சிங் ஃபீல்டுக்கு போகிறவங்க, இன்னும் வந்து நம்ம வந்து போலீஸ் அந்த மாதிரி நிறைய லேடி போலீஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப மெல்லிஸாக வந்துட்டு போட்டிருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து கொலுசு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து பர்சனலி வந்து கொலுசு போட ரொம்பவே பிடிக்கும். நான் நிறையா வந்து கொலுசு டிசைன்ஸ் வச்சுருக்கேன். நான் எப்போவுமே வந்து கொலுசு வாங்கும் போது மாற்றிட்டு வாங்க மாட்டேன். ஒன்ஸ் வந்து கொலுசு